ஹலோ வெல்கம். இன்னைக்கான வீடியோவில் குழந்தைங்களுக்கு எப்படி ஏப்பம் வர வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எப்போ ஃபீட் பண்ணாலும் ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமா குழந்தைங்க ஏப்பம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் படுக்க வைக்கணும். குழந்தைக்கு ஏப்பம் வரல அப்படின்னா நம்ம தான் குழந்தைக்கு ஏப்பம் வர வைக்கணும். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு மெயினாக 3 டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த 3 டெக்னிக்ஸும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி குழந்தைக்கு ஏப்பம் வந்ததுக்கு அப்புறமா தான் குழந்தைய படுக்க வைக்கணும். குழந்தைய படுக்க வைக்கும் பொழுது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, சில குழந்தைங்க வந்து லைட்டாக வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி வாமிட் பண்ணுற குழந்தையா இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்போவுமே குழந்தையோட பொசிஷன் வந்து அடிக்கடி கவனிக்கணும். குழந்தையோட தலை எப்பவும் ஒரு சைடில் சரிஞ்சு இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா குழந்தைய இடது பக்கமாக வந்து கொஞ்சம் அப்படி சைட் லேட்டரலாக படுக்க வச்சு இந்த தலையை வந்து இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா குழந்தைக்கு வந்து இல்லைன்னா ஆஸ்பிரேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, எப்படி வந்து குழந்தைக்கு ஏப்பம் வர வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் டெக்னிக் உங்களுக்கு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். குழந்தைய வந்து ஷோல்டரில் வச்சுட்டு டேப் பண்ணுறது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்கள் ஃபீட் கொடுத்ததுக்கு அப்புறமா குழந்தைய ஷேக் பண்ணவே கூடாது. நீங்கள் இப்போ ஃபீட் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஃபீடிங் அந்த பொசிஷன்லேயே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும். ஒரு மினிமம் ஒரு 60 செகண்ட்ஸ், ஒரு 1 மினிட் நீங்கள் அப்படியே ஷேக் பண்ணாமல் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா குழந்தைய ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த மாதிரி நீங்கள் டேப் பண்ணலாம். இப்போ ஷோல்டரில் வச்சு நம்ம டேப் பண்ணும்போது குழந்தையோடைய இந்த ஏரியா வந்து உங்கள் ஷோல்டரை டச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். குழந்தையோட அப்டாமன் உங்களுடைய ஷோல்டர் பகுதிகளில் ப்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு குழந்தைய இந்த மாதிரி நீங்கள் ஹெட்டை வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நியூபார்ன்ஸ்க்கு ஹெட் வந்து ஃபிக்ஸாக இருக்காது, கழுத்து ஸ்டெடியாக இருக்காது. அதனால ஹெட்டை வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மைல்டாக இந்த மாதிரி டேப் பண்ணுங்க. நீங்கள் அப்படி பண்ணும் பொழுதே உங்களுக்கு குழந்தை வந்து ஏப்பம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னாலும் ஏப்பம் வந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அதே பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் படுக்க வைக்கலாம். ஆக்சுவலி முதல்ல நீங்கள் வந்து டேப் பண்ண தேவையில்லை. முதல்ல வந்து நீங்கள் மைல்டாக இந்த மாதிரி ஜென்டிலாக டவுன் டு அப்வர்டு வந்து இப்படி மசாஜ் பண்ணி கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு வந்து பர்ப் வந்துடும். அப்படி வரல அப்படின்னா கொஞ்சம் டேப் பண்ணுங்க. ஓகே, செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். செகண்ட் மெத்தடில் குழந்தைய இந்த மாதிரி உங்களுடைய தொடைப்பகுதிகளில் இப்படி உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சுட்டு இந்த சின் ஏரியாவை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து குழந்தை இந்த மாதிரி சரித்து வச்சுட்டு மைல்டாக டேப் பண்ணுங்க. டேப் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாஜும் பண்ணலாம். இந்த மாதிரி மைல்டாக பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் குழந்தை ஏப்பம் விடுவாங்க. ஓகே, அடுத்தது 3வது டெக்னிக் என்ன அப்படின்னா, குழந்தைய இந்த மாதிரி கையில் வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு லைட்டாக டேப் பண்ணலாம். பட் இப்படி டேப் பண்ணும்போது ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும், குழந்தையோட ஹெட் கொஞ்சம் மேலே பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது உங்கள் கை வந்து குழந்தையோட வயிறு பகுதிகளில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை, உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய தொடைப்பகுதிகளில் குழந்தையோட வயிறு பகுதி டச் ஆகி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு குழந்தையோட ஹெட் இந்த ஏரியா கொஞ்சம் எலிவேட் ஆகி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு குழந்தைக்கு இந்த மாதிரி அப்வர்ட் மோஷனில் வந்து நீங்கள் தடவி விடலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக டேப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 3 டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகாஸ் இது வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயம். நீங்கள் சரியாக வந்து குழந்தைக்கு ஏப்பம் வராமல் படுக்க வச்சிங்க அப்படின்னா ஆஸ்பிரேட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.